அனைவருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம். இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். அதிகாலை பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு எத்தனையோ செயலாக்கத்தை பற்றியும் எத்தனையோ வடிவத்தை பற்றியும் நம்ம பேசியிருக்கிறோம், நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்குள்ளே இருக்கின்ற பல்வேறுபட்ட செயலாக்கத்தையும் பல்வேறுபட்ட முறைகளை பற்றியும் நாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு வடிவமாகத்தான் ஒவ்வொரு காணொளிகளையும் நான் சொல்கிறேன். இந்த 12 திருமுறைகள் அப்படி என்பதை நீங்கள் எல்லோரும் கடந்து வந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இந்த 12 திருமுறைகளையும் எதை சொல்ல வருகிறது? எல்லாமே இந்த 12 திருமுறைகளுக்குள்ளே இருக்கின்ற செயலாக்கத்துக்குள்ளே இருக்கின்ற கதைகளை, அதற்குள் எழுதப்பட்டிருக்கின்ற எழுத்துக்களை உங்களிடம் சொல்லியிருப்பார்கள், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த 12 திருமுறை என்பதே ஒரு விதமான ஒரு மனிதன் அடையக்கூடிய ஒரு நிலை என்று நான் சொல்கிறேன். 12 என்பது ஒரு மனிதனுடைய முக்கியமான ஒரு செயல் என்பதை, வடிவத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். 12 விதமான செயலாக்கங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக இருக்கின்றது. அந்த 12 விதமான செயலாக்கத்துக்குள்ளும் இந்த 12 எண்ணுக்குள்ளேயும் மிகப்பெரிய ரகசியமும் சூட்சமும் அடங்கியிருக்கிறது. அதனால் அந்த 12 என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக்கமாக கருதப்படுகிறது. அதனால் 12ஆம் நம்பரை நீங்கள் போய் கொண்டாடிட்டு அலையெல்லாம் வேண்டியதில்லை. 12க்குள்ளே இங்கே 1000 பேர் 1,00,000 பேர் 12ஆம் நம்பரில் பிறந்திருக்கலாம், 12ஆம் நம்பரில் இறந்திருக்கலாம். அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் 12 என்பது ஒரு மனிதன் உண்மையிலே பெற வேண்டிய, இயற்கையாக பெற வேண்டிய ஒரு செயல், ஒரு வடிவம். அது கிட்ட வேண்டும். அப்போ இந்த 12 திருமுறைகள் அப்படி என்பதற்கும் வடிவமாக எதற்கு கொடுத்துருக்குறாங்கன்னா, ஒரு பெயர் செயலை எட்டியவன், ஒரு பெயர் செயல் இந்த இறை ரகசியமாக ஒட்டுமொத்தமாக இந்த 12 திருமுறைகளுக்குள்ளே அடக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு பொருள் என்ன என்று கேட்டால், 12க்குள்ளே ஒரு மனிதன் அடங்கி போகிறான். 12 அந்த செயலுக்குள்ளே அந்த நிலை என்பது, அந்த பேராற்றல் என்பதும் அவனுடைய பெரும் செயலாக இந்த 12க்குள்ளே அடக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு மனிதனின் தியானத்தில் பெரும் நிலைகளை எட்டுவது இந்த 12க்குள்ளே அவன் அடங்கிவிட்டான் என்றால் அவன் பேர் நிலையை எட்டிவிட்டான் என்று பொருள். அதற்காகத்தான் 12 திருமுறைகளையும் கொண்டு வந்து அங்கே உள்ளடக்கம் செய்து ஒரு செயலாக பண்ணியிருக்கிறார்கள். அப்போ இந்த 12 என்பது வெறும் எண்ணாகவோ, திருமுறைகள் 1லிருந்து 12 வரைக்கும் இருக்கும் திருமுறையாக பார்க்க வேண்டியதில்லை. 1லிருந்து 12 வரையும் இருக்கும் திருமுறைகள் ஒரு மனிதன் கீழே இடுப்பு பகுதியிலிருந்து தலைவரை இருக்கின்ற அவனுடைய செயலையே இந்த 12 குறிக்கிறது. இந்த திருமுறையே எதை குறிக்கிறது என்றால், ஒரு மனிதன் முழுமை அடைவதற்காக போராடுகின்ற ஒரு வாழ்வியலை பற்றி குறிப்பிடுகிறது. அதுதான் அந்த திருமுறைகளுக்குள் எல்லாத்தையும் ஒன்னடக்கிட்டால் ஒரு மனிதன் நிலை அடைந்து விட்டான். தனித்தனியாக இருந்தால் அதனால் அவனுடைய செயல் என்னவாக இருக்கும்னா, அவன் ஆற்றல் பெற்றவன் தான், அவன் செயல்பற்றவன் தான். ஆனால் அது இன்னும் போதுமானதுக்கு இருக்காது. அப்போதான் இறை என்பதும் இந்த பிரபஞ்சம் என்பது என்ன செய்கிறது என்றால், எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறது. ஒன்று சேர்த்தால்தான் ஒரு பெரும் செயலாக மாறும். ஒவ்வொரு திருமுறைக்குள்ளேயும் ஒவ்வொரு செயலாக்கங்கள் இருக்குது. ஆனால் அதே போலதான் ஒவ்வொரு ஆற்றலுக்குள்ளேயும் ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் இடுப்பிலிருந்து தலைவரை ஒரு பெரும் செயலாக்கமாக இருக்கிறது. இதை ஒரு மனிதன் இந்த நிலையை அடைய வேண்டும். இந்த எல்லாத்தையும் உள்ளடக்கியவனே இந்த பிரபஞ்சத்தை பற்றி நன்கு அறிந்து கொள்ள முடியும், நன்கு தெரிந்து கொள்ள முடியும். இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல்களை, அந்த வெட்ட வெளிகளை, அந்த அணுக்களை, அந்த பேர் ஒளியை, அந்த பேர் செயலை பற்றி ஒருவன் நன்கு அறிவதற்கு இந்த 12க்குள்ளே அவன் ஒடுங்கி இருக்க வேண்டும். இந்த 12க்குள்ளே அவன் நின்றிருக்க வேண்டும். அப்படி ஒருவனுக்கு வாய்ப்பு கிட்டிய போது அவன் பேர் செயலுக்குள் மாறப்படுகிறான் என்பதுதான் மூலப்பொருளாக சொல்லப்படுகிறது. அதனால் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். எல்லாத்தையும் ஒன்றிணைத்து விட்டார்கள். ஒன்றிணைத்து ஒன்றா தனியாக 4 விஷயம், எல்லா செயலாக்கத்தையும் உள்ள திருமுறையை கொடுத்துருக்குறாங்கங்கிறதுக்கு நீங்கள் கருதிடாதீங்க. எல்லாமே உடலுக்குள் அடங்கப்பட வேண்டும். எல்லா செயலும்
உள்ளுக்குள்ளே இருக்கிறது. அந்த செயலாக்கத்தை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு பெரும் நிலையை ஒருவன் எட்டுபவனுக்கே இந்த பேர் செயல் கிட்டுகிறது. இந்த பேர் செயலை பெறுவான் என்பது பொருள். இது ஒன்று. அப்புறம் 12 திருமுறைகளுக்குள்ளே சொல்லப்பட்டிருக்கின்ற கதைகளுக்குள்ளே இருக்கின்ற செயலாக்கம் எல்லோருக்குள்ளேயும் சிவன் ஒரு திருவிளையாடல் நடத்துவார். ஒரு சோதனைகள் இருக்கும். அவர்களுக்கு ஒரு சோதித்து ஒரு செயலாக்கத்தை பண்ணுவார் என்று ஒரு செயல் இருக்கு. அங்கே சொல்லப்பட்டிருக்கிற கதையோ அங்கே அதை சொல்லுவதற்காக முற்பட்டிருக்கிற ஒருத்தருடைய பெயரோ எல்லாம் எதை குறிக்கிறது என்றால், ஒரு ஞானம் என்பதற்கு துன்பம் துயரம் இதெல்லாம் வரதாம் செய்யும். அதற்கு துன்பம் துயரம் என்று நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒரு நிலையை ஒருவன் அடைய வேண்டும் என்றால் இங்கு நிறைய பேருக்கு புரியவில்லை. கண்ணீர் வருகிறது, சோகம் வருகிறது, தாய் தந்தை உறவுகள் எல்லாம் கைவிடப்படுகிறார்கள், சோகத்தில் இருக்கிறார்கள். தனிமைப்படுத்தி விட்டேன், எனக்கு யாரும் இல்லை, இறைவனே கதி என்று வாழ்கிறேன், ஆனால் இறைவன் என்னை கண்டுகொள்ள மாட்டேங்கிறான், ஒரு யோகி கண்டுகொள்ள மாட்டேங்கிறான், என்னுடைய செயலாக்கத்தில் போராடுகிறேன், என்ன பண்ணுவது என்று தெரியவில்லை என்று நீங்கள் நினைத்தாலும், இறைவனை தேடிக்கொண்டே நிறைய பேர் இருந்தாலும் இதோடைய பொருள் என்ன என்று கேட்டால், உங்களுக்குள்ளிருந்து தயார்படுத்தப்பட்டு உங்கள் உடலுக்குள் இருக்கின்ற செயலாக்கத்தை முழு வடிவத்துக்குள் அந்த காலியாக, காலி பாத்திரமாக, காலி மனையாக, ஒரு வெட்டவெளித்தன்மைக்கு ஒன்றும் இல்லாத ஒரு தன்மைக்கு உங்களை மாற்றுவதற்கு, உருவெடுக்க வைப்பதற்காகத்தான் இந்த வேலை செய்கிறது. அப்போ இந்த சோதனைகள் என்பதற்கு எது என்று கேட்டால், ஞானத்துக்கு உங்களை தயார் செய்கிறார்கள், உங்களை நல்வழிப்படுத்துகிறார்கள். உங்களுக்குள்ள இருக்கின்ற தீமைகளையும் உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த கசப்புத்தன்மையும் விஷத்தன்மையையும் வெளியே எடுப்பதற்கான ஒரு பெரும் பணி நடக்கிறது. நீங்கள் அதற்குள்ளே தாங்க முடியாமல் தத்தளிக்கிறீர்கள். கொஞ்சோண்டு நிலை கிடைத்தவன் தள்ளாடுகிறான், ஓடுகிறான், பாடுகிறான், தாண்டுகிறான், என்னென்னமோ பேசுகிறான். நான் தான் சிவன் என்றான், நாங்கள் தான் அகத்தியருங்கிறான், நான் தான் போகிறங்கிறான், என்னென்னமோ பித்து பிடித்து இந்தியா முழுக்க உலகம் முழுக்க எத்தனையோ பேர் பேசுகிறார்கள். நான் தான் அடுத்த அவதாரம், இது எல்லாம் சிறு சிறு செயல். அந்த பெரும் செயலுக்குள் வருபவனுக்கு அடிப்படையாக எல்லாம் தெரிந்துவிடும். அடிப்படையாக எல்லாத்தையும் உள்ளே பெற்றால் மட்டுமே இந்த செயல் எல்லாம் வடிவமாக மாறும். இதுதான் அதுக்குள்ள பொருள். அப்போ நீங்கள் படுகின்ற துன்பம், தியானத்துக்காக மேற்கொள்பவர்கள், இறைவனை தேடுகிறவர்கள், இந்த உண்மையாக ஒரு செயலுக்குள்ளே போவதற்கு குடும்பத்துக்குள்ளேயோ உங்களுக்குள்ளேயோ துன்பம் வருவது இயல்பு, இன்பம் வருவதும் இயல்பு. அதை கடந்து நீங்கள் உங்கள் பணியை நீங்கள் செய்கின்ற போது அது உங்களுக்கு அந்த இடம் காலியாக படுகின்ற பட்சத்தில், உங்களுக்கு பாத்திரம் காலியாக போகும்போது, இந்த 12 இருக்கிறதில்ல, அந்த பேராற்றல் ஒன்று ஒன்றாக உங்கள் செயலுக்குள் நிலையாக, ஆற்றலாக, பெரும் செயலாக மாறும்போது நீங்கள் இறையாக மாறத் தொடங்கி கொண்டு வருவீர்கள் என்று பொருள். இதுதான் சோதனைகளை பல்வேறுபட்ட 63 நாயன்மார் கதையாக இருக்கட்டும், எல்லா செயலுக்குள்ளேயும் சிவனை நோக்கி போனவர்களுக்கு ஒவ்வொரு திருவிளையாடல் இவர் பண்ணியிருக்கிற செயல் பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கிறதும், மாணிக்க வாசகருக்கு இந்த நரிக்கதை சொல்லியிருப்பதும், பல்வேறுபட்ட யோகிகளுக்காக தேடப்பட்டவர்களுக்கு அனைவர்களுக்கும் ஒரு கதைகளை சொல்லி வைத்திருப்பதற்கும் என்ன பொருளாக கூறப்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். காலி பாத்திரமாக ஆக வேண்டும் என்றால் காலம் பிடிக்கும், நேரம் பிடிக்கும். காத்திருந்து தவம் செய்து உருகி அந்த செயலாக்கத்துக்குள் போவதற்காக, அந்த காலத்துக்காக அவனுக்கு அந்த டூரேஷன், அந்த டைமிங் தேவைப்படுறதுனால தான் அவனுக்கு அந்த சோதனை என்பது கிடையாது. இந்த காலத்தில் இப்படி நிகழ்த்தி அந்த உள்ள இருக்கின்ற செயலை அகற்றுவதற்கான பணி அது. எனக்கே எத்தனையோ பணிகள் அகற்றப்படுகின்ற போது நான் பயந்து போனேன், அழுது போனேன், என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்து போனேன். உங்களை மாதிரி தான் நான் அதில் மாற்று சிந்தனை இல்லை. உங்களுக்கும் அதே கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும். இதோடைய பொருளை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் இதை கடப்பதற்கு இயல்பாக வந்து விடுவீர்கள். இந்த இறை தேடுதல் என்பது துன்பம் நிறைந்ததாக இருக்கும் என்பதை நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அது இயல்பான ஒன்றுதான், இயல்பான குணம்தான். நல்லதை செய்பவனுக்கு துன்பம் வரும், நல்லதை நினைப்பவனுக்கு துன்பம் வரும். ஆனால் அவனே இறைவனாக மாறிப்போவான் என்பதுதான் நிஜம். இதை இயல்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் ஒரு நாள் உங்களுக்கு இறைத்தன்மையும் வரும்போது அது இயல்பாக வந்துடும். இயல்பாகவே மாறி நிற்பீங்க. ஒரு யோகி கிட்ட போய் பேசும்போது நீங்கள் கும்பிட்டாலும் வணங்கினாலும் என்ன செய்தாலும் அவன் என்ன செய்கிறான்? இயல்பாக இருக்கிறான். காரணம் என்ன என்று கேட்டால் அவன் பல்வேறுபட்ட துன்பங்களை இயல்பாக அனுபவித்து விட்டான். திருப்பி இறையாற்றலாக இருக்கும் போதும்
அவன் இறை என்பதை மறந்து போய் தான் உங்களை பார்க்கிறான், உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்கிறான் ஒரு யோகி. அப்போ அவன் அந்த இறைத்தன்மையையும் இயல்பாக ஆக்கிவிட்டான். அப்பொழுது ஒரு சராசரி மனிதனாக தவம் பழகிறவர்கள், இறைவனை தேடுகிறவர்கள், இல்லறத்தில் இருப்பவர்கள், தொழில் பண்ணுபவர்கள் இயல்பாகவே தன் குணத்தையும் தன் செயல்களையும் புரிந்து தெளிந்து நடந்து கொண்டால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இங்கு மனிதன் அதை புரிந்து தெளிந்து நடப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்ள மாட்டேங்கிறான். எங்கேயோ காது கொடுத்து அவனுக்கு சுகமாக இருப்பதற்கு, தன்னம்பிக்கை வருவதற்கு, நம்பிக்கை வருவதற்கு ஒரு பாடலை கேட்குறான், ஒரு செயலை செய்கிறான், எவனோ ஒரு மோட்டிவ் பேச்சு கொடுக்குறவனை போய் கேட்குறான், என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கிறான். தனக்கான ஒரு இயல்பு நிலைக்குள் இயல்பாக கடந்து வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க மாட்டேங்கிறான். ஒரு பக்கம் பாதி பேர் பயங்கர ட்ரெடிஷ்னலாக ஞானத்தை தேடுகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஏன் வாழ்கிறேன் என்று தெரியாமலே நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் கேட்டிங்கன்னா ரெண்டுக்குமே சம்மந்தமே இல்லாமல் நடுவில் பாதி மக்கள் வாழ்கிறார்கள். இப்போ இந்த உலக மக்கள் அனைவர்களும் ஒரு விதமான பல்வேறுபட்ட சிக்கல்களிலும் குழப்பத்துக்குள்ளேயும் ஆழ்ந்து கிடக்கிறார்கள். இறைவனை கும்பிடுபவனுக்கு தான் ஒரு நல்ல பாதையில் போகுவதாகவும் நல்ல வாழ்க்கையாக வாழ்வதாகவும் நினைத்து கொள்கிறான். இறைவனே இல்லை என்று பட்டம் பிடித்த ஒரு மேதை என்ன நினைத்துக்கிறான், எல்லாம் அம்பக்கு ஒன்றும் இல்லை, நம்ம தான் சிறப்பான வாழ்க்கையை வாழ்கிறோங்கிறான். டெய்லி 4 மணிக்கு காலையில் அதிகாலையில் புரோட்டாவையும் சிக்கன் பிரியாணி எங்கே சூடாக கிடைக்குன்னு வாங்கி தின்னுக்கிட்டு பெரிய இடத்துல வேலை செஞ்சுட்டு இந்த 4 மணிக்கு எந்த படம் ரிலீஸ் ஆனால் அந்த பெரிய நடிகர்கள் படத்தை போய் பார்த்துக்கிட்டு அவங்க ஒரு சந்தோஷமாக இந்த லைட் மியூசிக்கெல்லாம், அந்த மக்கா மியூசிக்கு, அது இது அந்த பால் டப்பா பன்னீர் டப்பான்னு நிறைய பேர் பாடிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் ஒரு வாழ்க்கையை ஓடிக்கிட்டு கிடக்குறாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க வாழ்க்கை ஒரு பேரானந்தமாகவும் பேர் செயலாகவும் பேரோடைய பெரும் செயலாக சொல்கிறார்கள். இப்போ மனிதன் ஒவ்வொருத்தன் பயன்டாப்பிலிருந்து என்னன்னா அவர்களுக்கு ஏற்றது மாதிரி இதுதான் சரியான வாழ்க்கை என்று அவனே தீர்மானித்துக்கிறான். அவனே இது நம்ம போகிறதாப்ப சரியான பாதை, சரியான வாழ்க்கை அப்படிங்கிறத அவன் தீர்மானித்து கொள்கிறார்கள். இதை தான் இறை தேடும்போதும் நிஜத்தை வாழும்போதும் உண்மையை தேடும்போது தான் அங்கே தெரியும். அங்கே சுத்திகரிக்கப்படும் போது தான் தெரியும். உனக்கு உடலில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நீ டயாலிசிஸ் பண்ணியாகணும் ஹாஸ்பிட்டலில் போனோன்னா அதுக்கு முன்னாடி இயல்பாக உன் உடலில் எல்லாம் இயங்கப்பட்டது எல்லாம் அங்கே இயல்பாக இயங்காது, அது செயற்கை முறையில் இயங்கும். அது மாதிரி நீ நிஜத்தை தேடும்போது தான் நம் எவ்வளோ தவறாக வாழ்ந்திருக்கிறோம், எவ்வளோ தவறாக ஒரு சித்தாந்தத்தை கற்று வச்சிருந்திருக்கிறோம், எவ்வளோ மூடர்களாக இருந்திருக்கிறோம் என்பது உண்மையாக தெரியும். இப்போ சொல்லும்போது என்ன தெரியும்னா, இதோ நான் எனக்கு சாதகமாகவோ இறைவனை நீ ஏதோ வணங்க வேண்டும் என்பதற்காக நீ இறைவனை வணங்கினால் எனக்கும் இறைவனுக்கு ஏதோ கிடைக்கும் என்பது போல நீ நினைக்கலாம். இறைவன் என்பவனும் வெத்திடம், நானும் என்பவன் வெத்திடம், 2 பேருமே ஒன்றும் இல்லாதவங்க. வெத்திடத்துக்கு எதற்கு என்ன செயல் கிடைக்கப் போகிறது, என்ன தேவையாக இருந்துவிடப் போகிறது, இதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் இந்த உலகம் முழுக்க இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் நாம் சொல்வது என்ன என்று கேட்டால், நீ எப்பொழுதும் ஒரு செயலை ஒரு இயல்பாக எடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இந்த திருமுறைகளை அவ்வளோ நுட்பமாக இந்த 12 திருமுறைகளையும் உள்ளடக்கி சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன என்று கேட்டால், நீங்கள் அனைத்து திருமுறைகளையும் படித்து பாருங்கள். அங்கு பெரும் துன்பங்களும் இருக்கும், துயரங்களும் இருக்கும், ஞானத்தை பற்றி பேர் செயல்களும் இருக்கும். எல்லாத்தையும் மேற்கோள் காட்டி சொல்வது என்ன என்று கேட்டால், அவர்கள் சுத்தம் செய்யப்பட்டு ஒரு ஞானம் அடைந்த ஒரு பெரிய யோகியாக மலர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒன்றும், இன்னும் ஒன்று, இதற்குள் இருக்கின்ற செயலாக்கம் எல்லாம் சோதனையாக, சிவன் சோதிப்பதாக, சிவன் தண்டிப்பதாக, சிவன் என்பவரே ஒரு திருவிளையாடல் பண்ணுபவரும் ஒரு விளையாட்டுக்குரியவராக நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த வாழ்க்கை, இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு நெறியை, ஒரு நெறியோடு, ஒரு ஒழுக்கத்தோடு, ஒரு பண்போடு, ஒரு பிரபஞ்சம் என்ற பேராற்றல் ஒரு உச்சபட்ச குருவாக இருந்து ஒரு மனிதனை ஒரு தீர்க்க தரிசியாக மாற்றுவதற்கு அவனை ஒரு சுத்தமான ஒரு செயலாக, ஒரு பொருளாக மாற்றுகின்ற பணியை அது ஈடுபடும். காம்ப்ரமைஸ் இல்லாத ஒரு தூய்மையான ஒரு மாணவனை ஒரு குருவாக மாற்றும். ஒரு ஒரு மாணவன் அவன் எப்படி வேணாலும் வாழ்ந்திருப்பான், அவனை குருவாக மாற்றும் போது தூய்மையாக மாற்றி அவனை விட்டுரும். இதுதான் பிரபஞ்சம் செய்யறதுக்கு. அந்த தூய்மையாக மாற்ற
மாற்றுறதுக்காக எத்தனை பேர்த்த மாற்றிருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு கேட்டால், பிரபஞ்சத்தால் மாற்றப்பட்டவன் எப்பொழுதுமே 12 திருமுறையாக இருப்பான். அதுதான் 12 திருமுறை என்பது பிரபஞ்சம். பிரபஞ்சமாக இல்லாவிட்டால், பிரபஞ்சமே உருவாக்கவிட்டால், வேறு வேறு குருமார்கள் வேறு வேறு செயலாக்கத்தில் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் இந்த லிஸ்ட்டுக்குள்ளே தான் அடக்கப்படுவார்கள். அவர்களுக்கும் இந்த திருமுறைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்களுக்கும் இந்த 12க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்கள் வேறு செயலாக்கத்தில் இருக்கிறார்கள். இதை படிக்கலாம், இதை செய்யலாம், இதற்குள் எல்லா செயலாக்கத்தை செய்யலாம். இதற்குள் அறிய வேண்டியதையும் இதை எப்படி அணுக வேண்டும் என்பதையும் பார்த்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் தயவு செய்து தியானிக்க வேண்டும் என்ற ஒவ்வொருவரும் நினைக்கிற அனைவர்களும் ஒரு நுட்பமாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். தெளியதான் இன்னும் உங்கள் முகமே ஒரு நீருக்குள் தெரிய தொடங்கும். அதில் உங்கள் முகம் மட்டும் தெரியவில்லை, நீங்களும் நீரும் ஒன்றாக மாறிவிட்டீர்கள் என்ற பொருளையும் தெரிந்து கொள்ளுங்கள். அதில் என்ன உள்ளடக்கமாக இருக்கிறது என்றால், ஒன்றோடு ஒன்று கலக்கும் போது, ஒன்றோடு ஒன்று சேரும் போது, அங்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த உலகத்தோடு நீங்களும் ஐக்கியமாகிக் கொள்கிறீர்கள் என்று தான் அதோடைய பொருள். நீரிலே உங்கள் முகம் தெரியும் போது கண்ணாடி போர் பலபலன் தெரியுது. அந்த நீர் தெளிந்து இருக்கிறது. தெளிந்த எந்த அலையும் இல்லாமல் தெரிந்த நீரோடையாக இருக்கும்போது உங்கள் முகம் தெரியுது. அதுக்குள்ளே உங்கள் முகம் மட்டும் தெரியல, நீங்களும் நீரும் ஒன்றாக கலந்து விடுகிறீர்கள் அப்படி என்ற பொருள் அது. அது போன்றதான் நீங்கள் இந்த உலகத்தோடு எல்லா செயலாக்கத்தோடும் ஒன்றோடு ஒன்று கலக்கும் போது தான் நான் அதுவாக இருக்கிறேன், அது நானாக இருக்கிறேன் என்ற பொருளாக ஆகிவிடும். இந்த உலகமே நானாக இருக்கிறேன் அப்படி என்பதற்கு பொருள் என்ன என்று கேட்டால், நீங்கள் அந்த தன்மைக்கு மாறி இருக்கிறீர்கள், அந்த பேராற்றலை பெற்றிருக்கிறீர்கள் என்பதற்கான தான் பொருள். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். ஞானம் என்பது தேடுவது முக்கியமல்ல, இறைவன் என்பது கும்பிடுவது முக்கியமல்ல, யோகிகள் சித்தர்கள் பாடல்களை படிப்பது என்பது முக்கியமல்ல. எந்த சூழ்நிலைகளையும் எவ்வளவு பெரிய கஷ்டத்துக்குள்ளேயும் உள்ளடக்கிய எல்லா பிரச்சனை வந்தாலும் அதை இயல்பாக எடுத்துக்கொண்டு உண்மையாக பிரபஞ்சத்து மீது நம்பிக்கையோடு அவன் ஒவ்வொரு படியையும் எடுத்து வைத்து ஒவ்வொரு பாதத்தையும் நகர்ந்து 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 போக போக அவன் சுத்திகரிக்கப்படுகிறான், சுத்தம் செய்யப்படுகிறான், அவன் ஒரு நல்ல தன்மைக்கு மாறப்படுகிறான் என்பதுதான் பொருள். இது இயல்பு, இது செயல். இதுதான் அதற்குள் நான் சொல்ல நினைக்கிறேன். பார்த்துக்கொள்ளுங்கள். நவம்பர் 3, நவம்பர் 4 இந்த புத்தக எழுத்தாளர்களுடைய செயலாக்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் ஒரு புத்தகத்துக்கான ஒரு செயலாக்கமாக, அது ஒரு எழுத்தாளர்கள் சேர்ந்து ஒரு செயலாக நம் புத்தகத்தை அறிமுகம் பண்ணி வைத்து அங்கு ஒரு செயல் நடக்கிறது. திங்கட்கிழமை அன்று அதிகாலையில் இந்த கிரிவலம், மாலையிலே நம் புத்தகம் வெளியீட்டு விழா, அதற்கு நம் தியானம் பழகிறவர்களோடு சேர்ந்து, இது எல்லாம் எளிய முறையில் யதார்த்த முறையில் நம்மளுடைய செயலாக்கத்துக்குரிய முறைகளிலே இருக்கப்படுகிறது. கட்டாயப்படுத்தி எந்த சூழ்நிலையும் இல்லாமல் யதார்த்தமாக எளிமையாக யார் வர வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் அல்ல, அந்த பிரபஞ்சம் தீர்மானிக்கும். பிரபஞ்சத்தால் ஒரு செயல் நடக்கும், எல்லாம் நன்மைக்கே தான் நடக்கும். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். நவம்பர் 3, நவம்பர் 4 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.